Hi friends, welcome to eGuru Plus channel. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா நீர் உருண்டை அதாவது உப்பு உருண்டை எப்படி செய்யறதுன்றத பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தீங்க அப்படின்னா கீழே இருக்கிற ரெட் கலர் subscribe பட்டனை பிரஸ் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் அப்டேட்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு தேவையான பொருள் அரிசி மாவு, அது பச்சரிசியா இருந்தாலும் சரி புழுங்கல் அரிசியா இருந்தாலும் சரி 1 கப் எடுத்திருக்கேன். நறுக்கின தூளா நறுக்கின வெங்காயம் 2 எடுத்திருக்கேன். 2 பெரிய பீஸ் தேங்காய் வந்துட்டு தூளியா நறுக்கி வச்சிருக்கேன். 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, பச்சை மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் 2 மிளகாய் எடுத்திருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி. இப்போ எப்படி செய்யலான்றதை பத்தி பார்க்கலாம். கடாய் வச்சு கடாய் சூடானதும் 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுத்தம்பருப்பு போடணும். பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் கடலைப்பருப்பு போட்டு கடலைப்பருப்பு லேசா வறுபட்டதும் நறுக்கி வச்சிருக்க வெங்காயம் தேங்காய் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதங்கினதும் நம்ம நறுக்கி வச்சிருக்க பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி இதையும் இது கூட போட்டு நல்லா வதக்கிக்கணும். பச்சை மிளகாய் ரொம்ப தூளா வெட்டி போடாம கொஞ்சம் பெருசா போட்டிங்கன்னா வாயில காரம் ஆகப்படாம இருக்கும். காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இதில் கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் போட்டிருக்கும் போது வாசமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வதங்கினதும் ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்க அரிசி மாவு, அதில் வதக்குனதை எல்லாத்தையும் அந்த மாவில் போட்டுக்கோங்க. அப்புறம் அந்த மாவுக்கு தகுந்த தேவையான உப்பு போட்டுக்கோங்க. இதில் தேவையான அளவு தண்ணி விட்டு நம்மளுக்கு பிடிக்கிற லெவலுக்கு வந்துட்டு நல்லா பிசைஞ்சுக்கணும். இந்த மாவை நல்ல பதத்துக்கு நம்ம பிசைஞ்சுக்கணும் சமமா. பிசைஞ்சு அடுத்து இட்லி தட்டில் நல்ல எண்ணெயை போட்டு ஃபுல்லாக தடவிட்டு அந்த வதக்கின பொருள் எல்லாம் மாவுல சமமா பரவுற மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கணும். கையில நல்லா எண்ணெய் விட்டு கொஞ்சம் கொஞ்சமா ஒரு மீடியம் சைஸ்ல உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சி அதில் வச்சுட்டு இட்லி குண்டான்ல தண்ணி நல்லா கொதிச்சதும் இந்த இட்லி தட்டை எடுத்து இட்லி குண்டாங்குள்ள வைங்க. வச்சு 10லேருந்து 15 நிமிஷம் தான் ஆகும் வேகிறதுக்கு. பிரேக்ஃபாஸ்டாகவும் இது நல்லா இருக்கும் டேஸ்டா. ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.